வெல்கம் பேக் டு மை சேனல் கைஸ். ரொம்ப நாளாக எந்த ஒரு vlogம் பண்ணல. ஸோ டுடே வந்து என்னோடய ஜெட்டை தான் ஒரு ஓன் ரிவ்யூ பார்க்க போகிறோம். எப்படி ரெடி பண்ணியிருக்கேன், என்னென்ன ஸ்பேர் போட்டு ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு சின்னதாக vlog பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். கைஸ், என்னோடய ஜெட்டு பார்த்தீங்கன்னா 98 மாடலு. நான் எடுத்து ஒரு 6 years ஆச்சு. நான் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 4 ஸ்பீடாக எடுத்தேன். 4 ஸ்பீடாக எடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் 5 ஸ்பீடாக கன்வெர்ட் பண்ணிட்டேன். அது என்னென்ன கன்வெர்ட் பண்ணியிருக்கேன், என்னென்ன ஸ்பேர்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. என்னென்ன 5 ஸ்பீடு ஸ்பேர்ஸ் போட்டிருக்குன்னு பார்க்கலாம். கைஸ், இப்போ ஃபஸ்ட்டு வாங்க மீட்ரு பார்ப்போம். பாருங்கள், இது 5 ஸ்பீடு மீட்ரு. 3, 4, 5ன்னு இருக்கும். இதுதான் 5 ஸ்பீட் மீட்ரு. தென் பாருங்கள், லாங் பார் ஹேண்டில் போட்டிருக்கேன். தென் வாங்க சிலிண்டர் கிட் பார்ப்போம். சிலிண்டர் கிட் சீரிஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 40L10 இருக்கும். இதுதான் 5 ஸ்பீடு கிட்டு. ஹெட்டும் பார்த்தீங்கன்னா 5 ஸ்பீடு ஹெட்டு தான். இது தேடி பிடிச்சி வாங்கினது, எங்கேயும் கிடைக்கல. இது ரொம்ப ரேராக இருக்கிறனால தேடி பிடிச்சி வாங்கினேன். தென் ஹெட்டு பார்த்தீங்கன்னா 5 ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 0 மேலே பார்த்தீங்கன்னா 09L NM அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் அதுவும் 40L10 இருக்கும். சீரிஸ் நம்பர் அதுலேயும் அதே தான் வரும். தென் கார்பு பார்க்கலாம். கார்பு பார்த்தீங்கன்னா பாருங்கள் 40L420 சீரிஸ் நம்பர் இருக்கும். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. பெரிய சீரிஸ் நம்பர் மட்டும் பார்த்து கார்பு வாங்கக்கூடாது. கார்புலாம் பிரித்து தான் பார்த்து வாங்கணும் உள்ளே. ஏன்னா மெயின் செட்டு, பைலட் செட்டு இதெல்லாம் பார்த்து தான் வாங்கணும். அதிலே பார்த்தீங்கன்னா மெயின் செட் 135, பைலட் செட்டு அது ஒரு சைஸ் சீரிஸ் வரும். நீடிலு அதெல்லாம் பார்த்து தான் நம்ம உள்ள பார்த்து கார்பு வாங்கணும். தென் இன்ஜின் கவர்ஸ்லாம் 5 ஸ்பீட் கவர் தான். பாருங்கள், கிளச் கவரு, மேக்னெட் கவரு இதெல்லாம் 5 ஸ்பீடு தான். கீர் வீல் 5 ஸ்பீடு. சென்டர் ஸ்டாண்டு கூட 5 ஸ்பீட் ஸ்டாண்ட் தான். தென் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பம்பரு, எல்லா ஹார்னு, டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா கிளாடியேட்டர் டிஸ்க் போட்டிருக்கோம். கிளாடியேட்டர் டிஸ்க்கு, கேட்டு ஓப்பன் கேட் போட்டிருக்கேன். தென் ஷாக்கப் பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் ஷாக்கப்பு. டயர் பார்த்தீங்கன்னா SD டயர் போட்டிருக்கேன் பின்னாடி, பேக் டயரு. வேஸ்ட் தென் பார்த்தீங்கன்னா ஹேண்டில் மவுண்ட்டு மேட் இன் ஜப்பானு. தென் பார்த்தீங்கன்னா சென்டர் ஃபுட்ரெஸ்ட் 5 ஸ்பீடு ஃபுட்ரெஸ்ட்டு. செயின் ஸ்ப்ராக்கெட்டு எல்லாம் 5 ஸ்பீடு தான். A to Z நம்மளது எல்லாம் 5 ஸ்பீடு ஸ்பேர் தான். கிக்கர் 5 ஸ்பீடு கிக்கரு. எல்பெண்டு மோஸ்ட்லி எல்லாமே 5 ஸ்பீடு ஸ்பேர் தான். ஒன்று ஒன்றா பார்த்து பிடிச்சி போட்டது. கைஸ், நம்ம இப்போ ஓப்பன் கேட் எக்ஸாஸ்ட் நோட் கேட்கலாம்.